నా ఇకావ చాలా గలీజ్ అవుతుంది నా ఎయిటీన్ కార్డ్ గంట మాకైనా చాలా తొందర నా ఇడ మున్సిపాలిటీ వాళ్ళు వచ్చి అంత క్లీన్ చేస్తారు ఎన్ని టైం అయినా వాళ్ళు చేసేది పాపము అన్నము నీళ్ళు లేకుండా ఇడు ఉండేనట్లు అయిపోయింది నా మా పొనే ఏమో వచ్చి బిందె మాకు అట్లా రెడీ చేసి ఇయ్యండి అనా నందిని ఓట్లదనా నందిని ఓట్లదేనా వస్తా ఉండేది ఓనా ఎప్పుడు చూడేదేనా డైలీ కడగాల సాయంకాలం అంగడి మూసినప్పుడు కడగాల పొద్దున అంగడి తీసినప్పుడు కడిగేసి పోవాలా మాకు చాలా బాధ అవుతుందనా మీరు వచ్చి దీనికి ఏమనేసి బిన్న దీనికి ముడివెత్తుకున్నాను నిర్ణయం ఏమన్నా చెప్పాలా మేడం ఒక్కతం ముడివెత్తింది మేడం డైలీ కడిగి కడిగి నాకు చాలా అయిపోయింది మేడం నీళ్లు ఉండలేదు నేనేం చేస్తున్నా చిన్నోళ్ళు పాపం కొన్ని పోసిన నీళ్లు కడిగేది నాకు దీన్ని ఇస్తే వేరే ఇంకేమీ లే మేడమ్ అధ్యక్ష మేడమ్ ఎప్పుడు మేడమ్ పొద్దున అవసరం మేడమ్ మా తొందరగా చేయి మేడమ్ నీకు నమస్కారం అమ్మా ఈ చీరట్లు ఎత్తిపించే నీకు పుణ్యం వస్తుంది ఐదు తాగేసి వచ్చారు ఒకే గలాటమ్మా సరేమ్మా చేసేయాలమ్మా మీకు పుణ్యం వస్తుందమ్మా చాలా మాకు దీన్ని ఇస్తే వేరే ఇంకేమీ లేదు బాడీ నెల కూడా మిస్ చేసేది మేడం అంత కరెక్ట్గా ఎత్తుకుని కట్టేసి వస్తాను ఆఫీస్కి వస్తాను నెల నెల వచ్చి కట్టేస్తుంది మీరు ఆఫీస్కి ఎక్కడ అడగండి మీరు క్లీన్ చేయండి మేడం మీరు రాగానే ఇప్పుడు శుద్ధమైతా ఉండేది చెప్పి ఎవరు చెవులకి వేసుకున్నారు మీరు రాగానే ఇప్పుడు శుద్ధమైతా ఉండేది మీరేమో అట్లా రెడీ చేసిరాను మేడం మాకు తొందర లేకుండా చేసేయండమ్మా మేము ధాన్యం కొని గంజితాగోళ్ళు మా చుడు నాకు మగవాడు లేదు నేను ఆడితే నేనేం చేయలే ఆ మగోని పుట్టుకొని నేను ఇదంతా క్లీన్ చేసేకలేదు మీరేమో దయచేసి మీలో నేను మీ మారు ఒక ఆడబిడ్డ అని చేయండి మేడం నాకు చాలా తొందర అయిపోయింది మేడం ಸರ್ ಈಗಾಗಲೇ ನೀವು ಇಲ್ಲಿ ಇದ್ದೀರಾ ನಾವು ಕಾರ್ಯಾಚರಣೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ದೀವಿ ಇಲ್ಲಿ ಈಗಾಗಲೇ ನಾವು ಸಕಿಂಗ್ ಮಿಷಿನ್ ತರಿಸ್ಕೊಂಡು ಕ್ಲೀನ್ ಮಾಡಿದ್ದೀವಿ ಪೈಪು ಮತ್ತು ಪೈಪು ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಸರ್ ಔಟ್ಲೆಟ್ ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಈಗ ಅವ್ರು ಏನಾದರೂ ಪರ್ಮಿಷನ್ ತೊಗೊಂಡು ಆಮೇಲೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಅವರು ನಾವು ಹೋಟ್ಲ್ ನಡ್ಸೋಕ್ಕೆ ಏನು ಪರ್ಮಿಷನ್ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಸದ್ಯಕ್ಕೆ ಬಂದು ಸಾಹೇಬ್ರ ಹತ್ರ ಬಂದು ಏನಿದೆಯೋ ಅರ್ಜಿ ಕೊಟ್ಟು ಪರ್ಮಿಷನ್ ತೊಗೊಂಡು ಆಮೇಲೆ ಮುಂದುವರ್ಸ್ಕೊಳ್ಳಿ ಇಲ್ಲ ಹೋಟ್ಲ್ ಒಡೆ ನಡ್ಸೋಕ್ಕಾಗಲ್ವಲ್ಲ ಔಟ್ಲೆಟಲ್ಲಿ ನೀರು ಬರಲೇಬೇಕಲ್ಲ ಸರ್ ಹೋಟ್ಲ್ ನಡೆಸಿದ್ಮೇಲೆ ಅದನ್ನು ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಈಗ ಹೌದು ಸರ್ ಈಗ ಅವ್ರಿಗೆ ಸಾಹೇಬ್ರಿಗೆ ಈಗಾಗಲೇ ವಾಟ್ಸಪ್ಪಲ್ಲಿ ಕಳಿಸ್ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಸಾರ್ವಜನಿಕರು ದೂರು ನೀಡಿದ್ದಾರೆ ಆಫೀಸ್ಗೆ ಬಂದು ಸಾಹೇಬ್ರೆಲ್ಲ ಮೀಟಿಂಗ್ ಹೋಗಿದ್ದಾರೆ ನಮಗೆ ಕಳಿಸ್ಕೊಟ್ರು ನಮ್ಮ ಸಿಬ್ಬಂದಿ ವರ್ಗದವ್ರನ್ನ ನಾವೆಲ್ಲ ಇಲ್ಲಿ ಬಂದು ಸಕಿಂಗ್ ಮಿಷಿನ್ ತಂದು ಕ್ಲೀನ್ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಇವಾಗ ಪೈಪ್ ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಮತ್ತು ಎರಡು ಕಡೆ ಚೇಂಬರ್ ಓಪನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಅದನ್ನು ಕ್ಲಿಯರ್ ಮಾಡ್ಕೊಡ್ತೀವಿ ಸರ್ ಡ್ರೈನೇಜು ಕ್ಲಿಯರ್ ಮಾಡ್ಕೊಡ್ತೀವಿ ಇವತ್ತು ಅದೇ ಚೇಂಬರ್ಗೆ ಕಟ್ಟಿ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡಿಸ್ಕೊಡ್ತೀವಿ ಸರ್ ನೀರು ಹರಿಯಂಗೆ ಮಾಡ್ಕೊಡ್ತೀವಿ ಇದು ಅಂಗವೈ ರಾಬರ್ಟ್ಸನ್ ಬಿಟ್ಟು ಬಸ್ ನಿಲಯಂ இந்த பஸ் நிலையத்துக்கு அருகில் இருக்கிற காமராஜர் சிலைக்கு அருகில் இருக்கிற ட்ரைனேஜ் வாட்டர் போகக்கூடிய சிறு கால்வாய் இந்த இடம் 20 வருஷமாக எப்பவுமே அடிக்கடிக்கு நிரம்பி வழிஞ்சிடும் இது நிரம்பி வழிஞ்சு இந்த அழுக்கு தண்ணி பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்து மிகவும் அழுக்குப்படுத்திடும் அடிக்கடிக்கு பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க உடனே நகரசபை இருந்த அதிகாரிங்க வருவாங்க இதை சுத்தப்படுத்திட்டு ஒரு கல் போட்டு மூட்டிட்டு போயிடுவாங்க இது தொடர்ச்சியாக இருக்குது நந்தினி ஹோட்டல் வெஜிடேரியன் ஹோட்டலாக இயங்கி வந்ததாகவும் இப்பொழுது அது நான் வெஜிடேரியன் ஹோட்டலாக மாறி இருக்கிறதாகவும் எந்தவித சட்டப்படி அனுமதி இல்லாத இந்த ஹோட்டலில் நடந்து இருக்கிறதாகவும் அடிக்கடிக்கு இந்த மாதிரி தண்ணியில் வந்து நெருங்கி இந்த அழுக்கு தண்ணியாக இந்த ட்ரைனேஜில் போய் வெளியேறி முக்கிய பெரிய கால்வாய்க்கு போனோம் இப்போ இல்லைங்க 20 வருஷங்களாக இது தொடர்ச்சியாகவே நடந்துட்டு இருக்குது கொஞ்ச நாள் நந்தினி ஹோட்டல் நடக்காமல் இருந்துச்சு இந்த பிரச்சனை இல்லை இப்போ மறுபடியும் அம்மன் மிலிட்டரி ஹோட்டலாக நந்தினி ஹோட்டல் மாறி இருக்குது பல பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நகரசபை மூலமாக நடத்துகிறாங்க இது வெறும் தண்ணி போகக்கூடிய இது தண்ணி போகிறதுக்காக தான் இந்த கால்வாய்னு ட்ரைனேஜ் இருக்குது ஆனால் எல்லா வித கழிவுகளும் பிளாஸ்டிக்குங்களும் அந்த சாப்பாட்டு கழிவு சாப்பாடுகள் இது எல்லாத்தையுமே இந்த ட்ரைனேஜிலே போடுறதுனால இது அடைப்பு ஏற்பட்டு வெளியே வந்துடுறதுனால இன்றைக்கி பொதுமக்கள் நிரந்தரமாக
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இன்னைக்கு நகரசபை அதிகாரிகள் வந்து இந்த இடத்த பார்வையிட்டாங்க. எந்தெந்த இடத்துல சேம்பர்ல பிளாக் ஆயிருக்குதோ அதெல்லாம் சுத்தப்படுத்தினாங்க. ஆனா அனுமதி இல்லாம இயங்கிட்டு இருக்கிற நந்தினி ஹோட்டல் இந்த டிரைனேஜ முதல் முறையா ஒரு பெரிய கார்க்கு வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அனுமதியே இல்லாத இந்த மாதிரி நியூசன்ஸ் பண்ணின்னு இருக்கிறதுனால அவன் அந்த டிரைனேஜ முழுமையா அடிச்சு இன்னைக்கு கார்க் அடிச்சிருக்கிறாங்க. வெறும் கார்க் அடிச்சு தண்ணி போகாம வழி பண்றது வந்துட்டு சரியில்லைன்றது பொதுமக்களுடைய வாதம். இது பண்ணுறதுக்கு விட பாருங்க, இது வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் உள்ள இருக்கக்கூடிய டிரைனேஜ். இப்போ நந்தினி ஹோட்டல் பிரதானமாக அந்த கழிவு நீருங்களை சாப்பாடுங்களோ மற்ற குழம்புங்களோ இதெல்லாம் சேர்த்து போடுறதுனால பிளாக் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி நகரசபையிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் உள்ளே இருக்கிற இந்த சேம்பருங்களை க்ளீன் பண்ணின்னு இருக்கிறாங்க. என்னத்தான் க்ளீன் பண்ணாலும் நந்தினி ஹோட்டலில் இருந்து வெறும் கழிவு நீர் வெளியேறிச்சுன்னா இந்த பிரச்சனை வராது. அடைப்பு ஏற்படுற அளவுக்கு எல்லா வித கழிவுகளையும் அதே ஒரு சின்ன டிரைனேஜ்லேயே இவங்க நந்தினி ஹோட்டல்காரர் வெளியே விடுறதுனால அடைப்பு ஏற்பட்டிருக்குது. இதை நிரந்தரமாக சரி பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ விழிப்புணர்வு நாங்கள் நடத்தினாலும் நகரசபையை செஞ்சாலும் இந்த ஹோட்டல் ஓனர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த கார் கடிக்கிறோம்னு சொல்லிட்டு நகரசபையிலேருந்து நமக்கு விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நகரசபை வந்துட்டு இன்றைக்கி இந்த நந்தினி ஹோட்டலேருந்து வெளியேற கழிவு நீர் கால்வாய் அந்த பைப்புக்கு வந்துட்டு இன்றைக்கி கார் கடித்து நிரந்தரமாக நிற்க தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. பார்க்கலாம் இது இன்னும் கொஞ்சம் நாளில் எந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அனுமதி இல்லாத சங்கதிகளெல்லாம் நடக்குது. வெறும் நந்தினி ஹோட்டல் தண்ணி தான் இன்னைக்கு காவாலை வெளியே வர்றதுன்றது வந்துட்டு தொடர்ச்சியாக நடந்துன்னு இருக்கிறது ஒரு சம்பவம். இதுக்கு மேலே வந்துட்டு நகரசபையிலிருந்து நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக இந்த வார்டுக்கு வந்துட்டு மிஸ்டர் ரமேஷ் ஜெயின் இருக்கிறாரு. அவர் எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாரு, நகரசபையில் எந்த மாதிரி செய்ய போகிறாங்கன்றது போக போக பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி வெறும் கார் கடிச்சிருக்கிறாங்க, இதை க்ளீன் பண்ணின்னு இருக்கிறாங்க. இந்த சுத்தப்படுத்துறது நிரந்தரமாக இருக்குமான்றத ஒரு சந்தேகக்குறியாக தான் இருக்குது. இப்போ இது டிரைனேஜ் உடச்சிட்டாங்க, சேம்பருங்க கட்டுறாங்க. மறுபடியும் இது சேம்பர் கட்டுற வரைக்கும் அந்த இடத்துல குடிகாரங்க உழாமல் இருக்கணும். மேடம், இது நந்தினி ஹோட்டலுக்கு சரண்டிகள் யாவாக நடந்துடணும் பஸ் ஸ்டாண்ட் செஞ்சு கொடுத்தா இது ஈகோ சமஸ்ய பண்ணி அவர்களுக்கு வந்துக்கிற ஏன் மாட்டாங்க ಸರ್? ಈಗಾಗಲೇ ಸಾರ್ವಜನಿಕ ದೂರ ನೆಲೆಯಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀವಿ. ಸಾಹೇಬ್ರಿಗೆ ವಾಟ್ಸಪ್ ಮುಖಾಂತರ ಫೋಟೋಗಳು ಕಳಿಸಿದ್ದಾರೆ. ಸಾಹೇಬ್ರು ಹೇಳಿದ ಮೇಲೆ ನಾವು ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀವಿ. ಕಮಿಷನರು ಪವನ್ ಕುಮಾರ್ ಸರ್ ಹೇಳಿದ ಮೇಲೆ ಈ ಸ್ಪಾಟಿಗೆ ಬಂದು ಇವಾಗ ಕಾರ್ಯಾಚರಣೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಈಗ ಅವರು ಬ್ಲಾಕ್ ಆಗಿದೆ, ನೀರು ಆಚೆ ಹೋಗ್ತಾ ಇದೆ, ಸಾರ್ವಜನಿಕರು ನೋಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೆ ಬಂದು ಇವಾಗ ಅಟೆಂಡ್ ಮಾಡ್ತಾ ಕ್ರಮ ತಗೊಂಡು ಕೈಕೊಳ್ತೀವಿ ಸರ್. ಯಾವಾಗಲೂ ನಂದಿನಿ ಹೋಟ್ಲು ನೀರೇ ಕಸದ ನೀರು ಹೊರಗಡೆ ಬಂದು ಸಮಸ್ಯೆ? ಹೌದು ಸರ್, ಔಟ್ಲೆಟ್ ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಈಗ. ನೆಕ್ಸ್ಟ್ ಸೈಬರ್ ಬಂದು ಕ್ರಮ ತಗೊಳ್ತಾರೆ ಸರ್. ಅದೇನು? ಹೌದು ಸರ್. ಈಗ ನಿರಂತರವಾದ ಪರಿಹಾರ, ನಿರಂತರ ಪರಿಹಾರ ಈಗಾಗಲೇ ನಾವು ಜನ ಇಟ್ಟು ಈಗಾಗಲೇ ಕೆಲಸ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಇಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಚೇಂಬರ್ಸ್ ಕಟ್ತೀವಿ ಸರ್, ಎರಡು ಚೇಂಬರ್ಸ್ ಔಟ್ಲೆಟ್ ಚೇಂಬರ್ಸ್ ಔಟ್ಲೆಟ್ ಮಾಡಿ ಅದ ನೀರು ಆಚೆ ಬಿಡ್ತೀವಿ ಸರ್. ಮೇನ್ ಡ್ರೈನೇಜ್ ಕಾವಲ್ಲ ಸರ್. ಇಟ್ಟಿಗೆ ಕೋಸ್ ಅಂತ ಅದು ಹಚ್ಚಿದೆ ಅನ್ಕೋಟ್ ಆಸನ ತಪ್ಪ ನೀಟ್ಲಿ ಕೋಸ್ ಹಚ್ಚಿ ತಗೋಬ್ಲಿ ಮೇಡಮ್. ಆ ಬೈಕ್ ಕಂಟು ಬಾಯ್ ಬಂದ ಕಟ್ಟಿ ಕಟ್ಟಿ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಕಟ್ಟಿ.